நம்ம ஆற்றுல எந்த ஒரு படமோ எதுவோ ஒரு வாங்கிட்டு வந்திருப்போம், ஒரு விக்கிரகமோ ஏதோ டாய்ஸோ வாங்கிட்டு வந்திருப்போம், அது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அதை தயவு செஞ்சு அனாத்தா எங்கேயாச்சும் கொண்டு போய் வைக்காதேல். அது மகா பாவம். அது அப்படி உங்களுக்கு இதாக இருக்குன்னா அதில் கண்ணாடி இதெல்லாம் கழட்டி டஸ்ட்பினில் போட்டு அந்த பேப்பரை மட்டும் எடுத்து தண்ணியில் சேருங்க. பஞ்சபூதத்தில் இயற்கைக்கு எந்த ஒரு இயற்கைக்கு நம்ம எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அப்படியே சுவாமி சொல்லிட்டார், சுவாமி படத்தை தண்ணியில் படுத்தணும்னு போடக்கூடாது, அப்படியே போடக்கூடாது. அந்த அதில் இருக்கிற மர ஃப்ரேமு, கண்ணாடி, இதெல்லாம் நம்ம இயற்கைக்கு ஆபத்தாக இருக்கிற அந்த இதெல்லாம் கழட்டி நம்ம ஸ்கிராப்பில் போட்டுட்டு அந்த மக்கும் கழிவு பேப்பர் மட்டும் நம்ம கொண்டு போயிட்டு தண்ணியில் சேர்த்துருங்க. இல்லையா கால்படாத ஒரு பூமியில் குழி தோண்டி புதைச்சிருங்க. இதை கொண்டு போய் நாம் அனாவதாக ரோட்டில் வைக்கிறது, கோவில் வாசலில் வச்சுட்டு வந்துடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நம்ம இதனால் பண்ண அந்த படத்தை வச்சு நீங்கள் வச்சு பண்ண பூஜையெல்லாம் வேஸ்ட் ஆகும். அதனால் அந்த தப்பு மட்டும் பண்ணாதில். விக்கிரகமாக வச்சிருக்கேள், ஐம்பொண்ணு ஆச்சு விக்கிரகமாக வச்சிருக்கேள், அப்படியே டேமேஜ் ஆயிடுச்சா அப்படின்னா கலாகர்ஷனம் பண்ணி அந்த விக்கிரகத்தோட பவரை வேறு இதில் மாற்றிட்டு அந்த விக்கிரகத்தை உருக்கி வேறு ஒரு விக்கிரகத்தில் பண்ணிவிட்டு திருப்பியும் நாம் அந்த எந்த இடத்துல அந்த சக்தியை ஆவகனம் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த சக்தியை திருப்பி கலாகர்ஷனம் பண்ணி நம்ம ஆவகனம் பண்ணி அந்த எந்த புது விக்கிரகத்தில் நம்ம ஸ்தாபனம் பண்ணிக்கலாம். அது விக்கிரகங்கள் டேமேஜாக இருந்தால். இதுமாரி படங்கள் டேமேஜாக இருந்துச்சுன்னா அதை பஞ்சபூதத்தில் சேர்த்துருங்கோ. எல்லாத்துக்குமே பஞ்சபூதத்தில் சேர்த்தா சுத்தி ஆயிடுது. அது இப்போ விக்கிரகம் டேமேஜ் ஆனால் கூட சக்தியெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த விக்கிரகத்தையும் நம்ம உருக்குறோம், அக்னியில் உருக்கி தான் அது திருப்பியும் மறு உலோகமாக மறு விக்கிரகமாக மாறுது. ஸோ அதனால் நாம் எல்லாமே நம்ம ஆற்றுல பூஜிக்கப்பட்ட விக்கிரகங்களோ சுவாமி படங்களோ நம்மளுக்கு அது டேமேஜஸ் ஏதாச்சும் ஆகிண்டால் அதை தயவு செஞ்சு தூக்கி எறியாமல் அதை மறுபடியும் எப்படி சரி பண்ணலாம் அப்படி என்று மறுபடியும் பயன்படுத்தி ஆற்றுல பூஜை செய்யுங்கோ.